ஸோ நீங்கள் வந்து ஸ்டோரிஸ்லாம் ரொம்ப அழகாக மக்களுக்காக சொல்வீங்க. ஒரு டீ கடை, ஒரு லவ்வர்ஸு, அப்புறமா நீங்கள், அப்புறம் ரெயின். ஸோ என்ன அதை கனெக்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு கதைன்னு சொல்லுவீங்க? ஆப்வியஸ்லி லொக்கேஷன் டீ கடை தான். டீ கடை டீ தான். கடை சரிங்களா. டீ கடை நைட்டு 12 மணி இருக்கும். நைட் 12 சரிங்களா. டீ கடை பின்னாடி ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸாக இருக்குது. சரி. அங்கே ஒரு பையன் நின்றுருக்கான், ரொம்ப நேரமாக நிற்கிறான். டீ கடை அண்ணனும் பார்த்துன்னே இருக்காரு. யாரா இவன் ரொம்ப நேரமாக நிற்கிறான், இவன் ஒரு டீ கூட இன்னும் வாங்கலேன்னொன்னே, தம்பி இப்போ டீ வேணுமா வேணாமா, கடைசி டீப்பான்னு சொல்கிறாரு. சரி சரிண்ணா கொடுத்துருங்கண்ணன்றான். அவன் நின்றுட்டே இருக்கான், அவன் ஃபோன் பண்ணுறான், யாருமே எடுக்கல, எதுவுமே பண்ணலை. எதுக்கு இவன் நிற்கிறானானோ 2 கார் நிற்கிது சரிங்களா. 2 கார் நிற்கிது. இவனை பார்க்குறாங்க, உள்ளே போகிறாங்க. எங்கேயோ தூரத்தில் பார்க்குறான். பார்த்தா ஒரே ஒரு அப்பார்ட்மெண்ட் ஜன்னலே பார்க்குறான். அந்த அப்பார்ட்மெண்ட்டில் மட்டும் அந்த ஜன்னல் நம்மளுக்கு ஷேடோ தெரியுது. சலசலப்பு. என்னடான்னு பார்க்குறான். இவன் கால் பண்ணுறான், அட்டன் பண்ணல, எதுவுமே பண்ணலை. ஃபைனலாக லைக் சரி அந்த அப்பார்ட்மெண்ட் லைட் ஆஃப் ஆகுது. இவன் இந்த டீ கடையில் அண்ணன் வந்து இவனை பார்க்குறாங்க. இவர் லைட் ஆஃப் பண்ணிட்டாரு. சரி கிளம்பணும் பாப்பான்னு, வெயிட் பண்ணுங்க வா அப்படின்னு சொல்லிட்டு டீ கடைக்குள்ளேயே நிற்க வச்சுறாரு. குள்ளே நிற்க வச்சதுக்கு அப்புறமா இவனுக்கு ஃபோனே வரல. என்னடா இது, ஃபோனும் பண்ணல, எதுவுமே நினைக்கல. அவன் நினச்சிட்டே இருக்கும்போது ஃபைனலாக அந்த அப்பார்ட்மெண்ட் லைட் திருப்பி எரியுது. மழை பெய்ய ஆரம்பிக்குது. அந்த பொண்ணு ஆல்மோஸ்ட் ஒரு அழுகையில் வந்து நின்று வறண்டால் நின்று சோகமாக நின்று டீ கடையில் பார்க்குறது யாருமே இல்லை. அப்பன்னு பார்த்து இந்த அண்ணன் கரெக்டாக லைட் போடுறாரு. இந்த பையன் வெளில வந்து ஆல் ஓகேன்றான், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லுது. ஆஹா. ரிட்டன் அண்ட் டைரக்டட் பை விக்கல்ஸ் விக்ரம். அவ்வளோதான். நீங்கள் சொன்ன வேணா எனக்கு இந்த சைடில் வந்து அப்படியே பிஜிஎம் ஓடிட்டே இருக்கு. அந்த கதையை ரிலேட் பண்ணேன். நீங்கள் ஏதாச்சும் இளையராஜா படம் கட்லியாக எதிர்பார்த்தீங்களா? இல்லை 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 இல்லை, நன்னாயிட்டு உண்டு.